திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல் தில்லையில் அருளியது. உயிர்கள் உடம்போடு கூடி தோன்றும் முறை, ஜகத்தின் உற்பத்தி, இறை அன்பின் வளர்ச்சி, இவற்றை கூறி இறைவனை வணங்குவது. நான் முகன் முதல வானவரே தொழுது எழ, ஈர் அடியாலே மூவுலகளந்து, நாள் திசை முனிவருள் ஐம்புலல் மலர, போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று அடிமுடி அறியும் ஆதரவு அதனில் கடுமுரண் எனம் ஆகி முன்கலந்து, ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து, ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலர் அடியினைகள் வழுத்துதற்கு எளிது ஆய்வார்கடல் உலகினில். பிரமன் முதலிய தேவர்கள் வணங்கி எழும்ப, இரண்டடிகளால் மூவுலகங்களையும் அளந்து, 4 திசைகளிலும் உள்ள முனிவர்களும் ஐம்புலன்களும் மகிழ வணங்கி நிற்கும் ஒளி வீசுகின்ற மணிமுடி அணிந்த திருமகள் கணவனாம் நெடிய திருமால் அன்று சிவபெருமான் திருவடியின் முடிவை அறியும் ஆசையால் வலிமைமிக்க பன்றியின் வடிவம் கொண்டு முற்பட்டு 7 உலகங்களையும் ஊடுருவத் தோண்டி இளைப்புற்று ஊடிக்காலத்தும் அடியாது விளங்கும் முதல்வனே, உனக்கு வெற்றி வெற்றி என்று சொல்லி போற்றியும் காண முடியாத திருவடிகள் இரண்டும் நீண்ட கடல் சூழ்ந்த உலகத்தில் நாங்கள் வணங்குவதற்கு எளிதாய் வந்து நின்றன. யானை முதல எறும்பு ஈராய் ஊனமில் யோனியில் உள்வினை பிழைத்தும், மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனம் இல் கிருமிச் செருவினில் பிழைத்தும், ஒரு மதித்தான்றியில் இருமையில் பிழைத்துள், இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும், மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும், இரு திங்களில் பேரிருள் பிழைத்துள், 5 திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், 6 திங்களில் 100 அலறி பிழைத்தும், 7 திங்களில் தாழ்புவி பிழைத்தும், 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும், 9 வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகர துயர் இடை பிழைத்தும். யானையில் தொடங்கி எறும்பு வரையான கேடில்லாத யோனிகளில் பிறப்பதில் இருந்து தப்பியும், மனித பிறவியில் தாயின் வயிற்றில் குன்றுதலின்றி புழுக்கள் செய்யும் சண்டையிலிருந்து தப்பியும், முதல் மாதத்தில் தாண்டிக்காயின் வடிவம் பெற்று மயக்கம் நோய் இரண்டிலும் தப்பியும், 2ஆம் மாதத்தில் கருத்தோற்றம் கண்டு ஒன்றுபட்ட தன்மை எய்தும் போது புழுக்களால் அழிவதிலிருந்து தப்பியும், 3ஆம் மாதத்தில் தோன்றும் தாயின் மத நீர் கருப்பையுள் சென்று நிறையாமல் தப்பியும், 4ஆம் மாதத்தில் பேரிருளுக்கு தப்பியும், 5ஆம் மாதத்தில் கரு அழுவதிலிருந்து தப்பியும், 6ஆம் மாதத்தில் ஊர் மக்கள் கூறும் படிச்சொல்லுக்கு தப்பியும், 7ஆம் மாதத்தில் அடிவயிறு சரியத் தொடங்குவதால் கருச்சிதைவு ஏற்படுவதிலிருந்து தப்பியும், 8ஆம் மாதத்தில் தாய்க்கு மலம் கட்டிக் கொள்வதால் ஏற்படும் துன்பத்திலிருந்து தப்பியும், 9ஆம் மாதத்தில் கரு வெளியாக முன் புரண்டு கொண்டிருப்பதால் வரும் வருத்தத்தில் இருந்து தப்பியும்,
வெளிவரத்தக்க 10ஆம் மாதத்தில் இதுவரை தாயும் தானும் பட்ட துன்பக் கடலில் உண்டாகும் துயரத்திற்கு தப்பியும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலையே எண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தும் காலை மலம் ஓடு கடும் பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெள்ளகை கார்மையில் உருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கத்தர நிமிழ்ந்து கதிர்த்து முன்படைத்தும் எய்த்து இடை வருந்த எழுந்து பூடை பரந்தும் ஈர்க்கு இடை போகா இடைமுளை மாதர்தம் கூர்த்த நயனய கொள்கையில் பிழைத்தும் பித்த உலகரே பெருந்துரை பரப்பினுள் மத்த களேர் என்னும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குறவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல்துறை பிழைத்தும் ஒவ்வொராண்டாக பருவ வளர்ச்சி அடையும் போது செய்யும் செயல்களின் தொகுப்பினாலும் அவற்றின் இருப்பினாலும் பலவாறு தப்பியும் காலையில் மலத்தாலும் கடும்பகலில் பசியாலும் இரவில் தூக்கச் செயலாலும் பல பயணங்கள் போவதாலும் வரும் துன்பங்களிலிருந்து தப்பியும் கருங்கூந்தல் சிவந்த வாய் வெண்மையான பற்கள் கார்காலத்து மயில் போன்ற அழகிய சாயல் இவற்றோடு ஒன்றுடன் ஒன்று நெருங்கி உள்ள கிளர்ச்சியால் மகிழ்ந்து கச்சை என்னும் ஆடை அருந்து போகக்கூடிய அளவுக்கு நிமிர்ந்து ஒளி வீசி எதிரில் பருத்து இடுப்பு இழைக்கும்படி எழுந்து பக்கங்களில் அடிபருத்து சிறிய ஈர்க்கு கூட இடையில் நுழைய முடியா வண்ணம் இணைந்திருக்கும் இளமையான முளையினையும் உடைய மங்கையரின் கூர்மையான கண்கள் கொள்ளை கொள்வையிலிருந்து தப்பியும் பித்தர்களாகிய உலக மக்களின் பெரிய நீர்த்துறையில் கிடக்கும் மதமுள்ள யானை போன்ற ஆசைகளில் இருந்து தப்பியும் கல்வி என்னும் பல கடல்களில் விழாது தப்பியும் செல்வம் என்னும் துன்பத்திலிருந்து தப்பியும் புல் முதலிய பல்வேறு பிறவி வேறுபாடுகளில் இருந்து தப்பியும் தெய்வம் என்பது போர் சித்தமுண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தடும் பேரினரே சுற்றமென்னும் தொல்பசு கூழாங்கள் பற்றி அடைத்து பதறினார் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினரே சமயவாதிகள் தத்தமதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனரே. இவ்வளவு துன்பங்களிலிருந்தும் தப்பிய பிறகு கடவுள் என்னும் சிந்தனை உண்டாகி விருப்பு வெறுப்பற்ற ஒப்பற்ற பொருளான இறைவனையே எண்ணத் தொடங்கிய போது உடல் உலகு கரணங்கள் என்னும் 6 கோடி மாயையின் சக்திகள் வேறு வேறாக தம் மாயையான வஞ்சனை செயல்களை தொடங்கின. நெருங்கிய உறவினர்களும் மற்றவர்களும் சேர்ந்து கடவுள் இல்லை என்று நாத்திகம் பேசி நாத்தழும்புற்றனர்.
உறவினர் என்னும் பழமையான பசுக்கூட்டங்கள் உறவு பெயர் சொல்லி அழைத்து பதறினார்கள். விரதங்களாலே வீடு பேறு அடையலாம் என்று வேதம் படித்தவர்கள் சாதிக்கத்தக்க ஆதார சாத்திரங்களை காட்டினார்கள். பலவேறு சமயவாதிகள் அவரவர் மதங்களே பொருத்தமானவை என்று அரற்றி சண்டையிட்டனர். மிண்டிய மாயவாதம் எனும் சண்டமாருதம் சுடித்து அடித்து ஆரத்து உலோகாயத்தன் எனும் ஒன்திரல் பாம்பினி கலா பேதத்து கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவுள் தப்பாமே தாம் பிடித்தது சலிய கடலது கண்ட மிடுகது போல தொழுதுள முருகி அழுதுடல் கம்பி ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் குடிருள் பேதையும் கொண்டது விடாது எனும் படியே ஆகி நல் இடையற அன்பில் பசுமரத்து ஆணி அறைந்தால் போல கசிவது பெருகி கடல் என மருகி அகம் குழைந்து அனுகுலம் ஆய்மை விதித்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்துறை உணது ஆக கோணுதல் இன்றி சதுர் இழந்து அரிமால் கொண்டு சாருள் கதியது பரமா அதிசயம் திட்பமான மாயாவாதம் என்னும் சூறாவளி சுடித்து அடித்து ஆரவாரம் செய்யவும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என வாழும் உலோகாயதன் என்னும் ஒளிமிக்க பாம்பின் கலை வேறுபாடுகளை உடைய கடும் நஞ்சு வந்து சேரவும் அதனால் பெரிய வஞ்சனைகள் எனை வந்து சூடவும் இவற்றின் வசமாகாமல் தான் பிடித்த பிடியை விடாமல் தீயை கண்ட மிடுகு போல இறைவனை தொழுது உள்ளம் உருகி அழுது உடல் நடுங்க ஆடியும் பாடியும் அலறியும் வணங்கியும் குரடும் அறிவற்றவனும் தாம் பிடித்ததை விடுவதில்லை என்னும்படி நல்ல தைல தாரை போல இடைவிடாத அன்பால் பச்சை மரத்தில் ஆணி அடித்தால் அது மர வளர்ச்சியால் இறுகி பிடுங்க முடியாதது போல மனம் கசிவது அதிகமாகி கடல் போல சுழன்று மனம் குலைந்து போக அதற்கு அனுகூலமாக உடம்பு நடுங்கி உலக மக்கள் தம்மை பேய் என்று சொல்லி பெருநகை கொள்ள வெட்கமில்லாமல் நாட்டு மக்கள் படிப்பதை ஓர் ஆவரணமாக ஏற்றுக்கொண்டு மனம் கோணாமல் நாம் வல்லவர் என்னும் எண்ணத்தை விட்டு இறைவன்பால் கொண்ட ஞான பித்து அதிகமாக அதனால் அடையும் சிவகதி மிக பெரிய அதிசயமாக தோன்ற கற்ற மனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் இணையாது அறுபத்து ஒருவல் அவனேயில் வந்து குரு பரமன் ஆகி அருளிய பெருமையை சிறுமையென்று இகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின் ஆகி முனியாது அத்தீசை என்புனைந்து உருகினுக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள
நண்புலல் ஒன்றி நாத என்று அறற்றியே உரை தடுமாறி உரோமம் சிலிப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளியரும்ப சாய அல்பினை நாள்தொருள் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனையே போற்றி. அண்மையில் கன்றை ஈன்ற பசுவின் மனம் போல கதறியும் பதறியும் வேறு தெய்வங்களை கனவிலும் நினையாமல் அரிய பரம்பொருளான ஒப்பற்ற தலைவன் இந்த உலகத்தில் வந்து எனக்கு குருநாதனாகி அருளிய பெருமையை எளிதில் கிடைத்ததால் எளிமை என்று எண்ணி இகழ்ந்து விடாமல் அவன் திருவடிகள் இரண்டையும் பிரியாதிருக்கும் நிழலைப் போல முன்னும் பின்னுமாக தொடர்ந்து சென்று சலிப்பில்லாமல் குருநாதன் எழுந்தருளிய திருப்பெருந்துறை திசையையே நோக்கி எலும்பு நைந்து உருக உள்ளம் மிக கனிந்து ஏங்க திருவடிகள் மீது அன்பென்னும் ஆறு கரைபுரண்டு செல்ல நல்ல புலன் உணர்வுகள் ஒன்றுபட்டு என் தலைவனே என்று அழுது அரற்றி சொல் தடுமாற மெய்மயிர் சிலிர்க்க கைகளாகிய மலர்கள் குவிய நெஞ்சத் தாமரை மலர கண்களில் கண்ணீர் துளிகள் அரும்ப அடியா அன்பினால் நாள்தோறும் செழித்து ஓங்கும் மெய்யன்புடைய அடியார்களை தாயே ஆகி வளர்க்கும் பெருமானே போற்றி. மெய்தரு வேதியல்லாகி வினைகட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றனக்கு ஆரமுதம் நானாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேயார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனகக் குன்றே போற்றி. எல்தனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரைகளையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி. இறைவ போற்றி. தேசப்பளிங்கில் திரளே போற்றி. ஹரிசே போற்றி. அமுதே போற்றி. விரைசே சரண் விகிர்தா போற்றி. வேதி போற்றி. விமலா போற்றி. ஆதி போற்றி. ஹரிவே போற்றி. உண்மை பொருளை உணர்த்தும் அந்தணனாகி என் படவினை முழுதும் கட கைகாட்டி அருளவல்ல கடவுளே போற்றி. பொன்மயமான மதுரையில் அரசாண்ட சோமசுந்தர பாண்டியனே போற்றி. நான் மாடக்கூடல் விளங்க காரணமான குருநாதனே போற்றி. தெற்கில் பொன்னம்பலமாய் விளங்கும் தில்லையில் ஆடுபவனே போற்றி. இன்று எனக்கு கிடைத்த அரிய அமுதே போற்றி. அடிவற்ற நாள் வேதங்களுக்கும் முதல்வனே போற்றி. இடவம் எழுதப்பெற்ற வெற்றி கொடியினை உடைய சிவபெருமானே போற்றி. மின்னல் போல் அதிக ஒளி வீசக்கூடிய பலவேறு திருமேனிகளை உடையவனே போற்றி. கல்லில் நார் உரிப்பது போல என் மனத்தை உருக்கி கனிபோல் இனித்தவனே போற்றி. என்னை காக்க வந்த பொன்மலையே போற்றி. எனக்கு அருள் புரிபவனே போற்றி. எல்லாவற்றையும் ஆக்கி காத்து அழிப்பவனே போற்றி. துன்பங்கள் அனைத்தையும் வேரோடு களையும் அப்பனே போற்றி. ஈசனே போற்றி. இறைவனே போற்றி. ஒளியுள்ள பளிங்கின் திரட்சி
மீனாட்சியே போற்றி, அரசனே போற்றி, அமுதமே போற்றி, மனமிக்க திருவடிகளையும் அடியார் அன்புக்கேற்ப அருள் வேறுபாடும் உடையவனே போற்றி, வேதங்களை உடையவனே போற்றி, இயல்பாகவே மலமற்றவனே போற்றி, ஆதி முதல்வனே போற்றி, பேரறிவு பெரும்பொருளே போற்றி. கதியே போற்றி, கனியே போற்றி, நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி, உடையாய் போற்றி, உணர்வே போற்றி, கடையேன் அடிமை கண்டாய் போற்றி, ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி, மூயேழ் சுற்றம் முரண் உரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி, தோழா போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, அத்தா போற்றி, அரணே போற்றி, உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி, பிரிகடல் உலகின் விளைவே போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி, மன்னிய திரு அருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவன் ஆக்கி இரும் கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. அடையத்தக்க வீடு பேரானவனே போற்றி, கற்றவர் உண்ணும் கனியே போற்றி, கங்கை தங்கிய சிவந்த சடையை உடைய விரும்பத்தக்கவனே போற்றி, எல்லாவற்றையும் உடையவனே போற்றி, மெய்யுணர்வே போற்றி, கீழ்ப்பட்ட என்னையும் அடிமையாக ஏற்றுக்கொள்ள திருவருள் நோக்கம் செய்தவனே போற்றி, ஐயனே போற்றி, அணுவாயிருப்பவனே போற்றி, சைவனே போற்றி, தலைவனே போற்றி, உயிர்கள் அன்பு செலுத்தத்தக்க அடையாளமானவனே போற்றி, 8 குணங்களை உடையவனே போற்றி, சென்றடையும் பொருளாயிருப்பதோடு செல்லும் வழியாகவும் இருப்பவனே போற்றி, எங்கள் நினைவுகள் எல்லாவற்றிலும் விளங்குபவனே போற்றி, அமுதம் பெற்ற தேவர்களும் அடைய முடியாத பேரமுதே போற்றி, மற்றவர்களுக்கு எளிவந்து அருள் புரியும் இறைவனே போற்றி, மெய்யடியார்கள் சுற்றத்தார் 21 தலைமுறைக்கு ஒன்றோடொன்று மாறுபட்ட நரகங்களில் வீழ்ந்து அழுந்தாமல் காப்பாற்றும் அரசனே போற்றி, துன்பமகற்றி இன்பமளிக்கும் நண்பனே போற்றி, எனக்கு துணையானவனே போற்றி, என் வாழ்வானவனே போற்றி, என் சேமநிதியே போற்றி, முத்தி இன்பமானவனே போற்றி, முதலானவனே போற்றி, எல்லா உயிர்களுக்கும் தந்தையே போற்றி, சிவபெருமானே போற்றி, உரைகளையும் உணர்வுகளையும் கடந்து நிற்கும் ஒருவனே போற்றி, கடல் சூழ்ந்த உலகில் வாழும் பொழுது உயிர்கள் அடையும் பயனே போற்றி, அரிய பொருளாயினும் எளியவனாய் வந்தருளும் அழகே போற்றி, கருமிகில் போல் அருள்மழை பொழியும் கண்ணே போற்றி, என்றும் நிலைத்திருக்கும் திருவருள் என்னும் மலையே போற்றி, ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் ஓர் அடியவன் என்று அடியார்களில் ஒருவனாக்கி சிறந்த திருவடிகளை என் தலைமேல் வைத்து திருவடி தீட்சை தந்த வீரனே போற்றி. தொழு நகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவிலானந்த வாரி போற்றி, அழிவதும் ஆவதும் கடல்தாய் போற்றி, முழுவதும் ஈரல்த முதல்வா போற்றி, மானே நோக்கி மணலா போற்றி, வானகத்து அமரே தாயே போற்றி, பாரிடையைந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை 2ஆய் மகிழ்ந்தாய் போற்றி,
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அறியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி இடைமருது உறையும் எந்தாய் போற்றி சடையிடைகள்கை தரித்தாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி அண்ணாமலையுள் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி தொழுத கையினரான தொண்டர்களின் துன்பங்களை முழுவதுமாக அகற்றுபவனே போற்றி ஆக்கமும் பெருக்கமும் சுருக்கமும் இல்லாத ஆனந்த கடலே போற்றி அழிவையும் படைப்பையும் கடந்தவனே போற்றி அண்டங்களில் உள்ள எல்லா உயிர்களையும் கடந்த முதல்வனே போற்றி உயிர்களுக்கு போகமும் வீடும் தருவதற்காக கல்யாண சுந்தரனாக வரும் மான் போன்ற கண்களை உடைய உமையவள் மணவாளனே போற்றி வானகத்தில் உள்ள தேவர்களுக்கு அவர்கள் நினையாவரினும் நன்மை செய்யும் தாயானவனே போற்றி பூமியிடத்தில் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என 5 தன்மைகளாய் விரிந்தவனே போற்றி தண்ணீரில் சுவை ஒளி ஊறு ஓசை என 4ஆக விளங்குபவனே போற்றி தீயில் ஒளி ஊறு ஓசை என 3ஆக திகழ்ந்தவனே போற்றி காற்றில் ஊறு ஓசை என 2 தன்மைகளாய் மகிழ்ந்தவனே போற்றி வான்வெளியில் ஓசை மட்டுமே ஆக விளைந்தவனே போற்றி அன்பால் முதிர்ந்த அடியார் உள்ளத்தில் அமுதாய் இனிப்பவனே போற்றி சிவனை சிந்தியாத தேவர்களுக்கு கனவில் கூட காண முடியாதவனே போற்றி நாய் போன்ற அடியவனுக்கு விழிப்பு நிலையிலும் வந்து அருள் விளக்கம் செய்தவனே போற்றி திருவடை மருதூரில் எழுந்தருடைய என் தந்தையே போற்றி சடையில் கங்கையை ஆவரணம் தரிப்பது போல வருத்தமின்றி தாங்கியவனே போற்றி திருவாரூரில் அமர்ந்தாடும் தியாகராசரே போற்றி சீர்மிக்க திருவையாற்றுக்கு உரியவனே போற்றி திருவண்ணாமலையில் மலையாக உள்ள அண்ணலே போற்றி கண்கள் மகிழ காட்சி தரும் ஆனந்த கடலே போற்றி ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றி இங்கு அறியேன் போற்றி குற்றாலத்து எம் குத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி பாங்கு ஆர் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி இத்திதன்னில் கீழ் இருமுவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி மானக்கையிலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களங்கொள கருத அருளாய் போற்றி கச்சியம்பதியில் உரைகின்ற எந்தாய் போற்றி இடப்பாகம் பெண் வடிவமானவனே போற்றி திருப்பராய்த்துறையில் எழுந்தருளியுள்ள பரம்பொருளே போற்றி திருச்சிராப்பள்ளியில் விளங்கும் சிவபெருமானே போற்றி உன்னை தவிர வேறு ஒரு பற்றையும் நான் அறியேன் போற்றி குற்றாலத்தில் நடனமாடுபவனே போற்றி திருவாவடுதுறையில் விரும்பி அமரும் செம்பொற் தியாகராசனே போற்றி திரு இங்கோய் மலையில் உள்ள எந்தையே போற்றி அழகுடைய திருப்படனத்துக்கு அழகுண்டாக்கும் அழகனே போற்றி திருக்கடம்பூரில் எழுந்தருளும் உளிபடா சுயம்பு மூர்த்தியே போற்றி சிவனே
துணை என திருவடி அடைந்தவர்க்கு அருள் செய்யும் அப்பனே போற்றி. பட்டமங்கலம் என்ற தலத்தில் இத்தி மரத்தின் கீழிருந்து இயக்கிமாறு அருவர்க்கும் மதுரையில் வெள்ளையானைக்கும் அருள் வழங்கிய அரசனே போற்றி. தென்னாட்டை உரிமை நாடாக உடைய சிவபெருமானே போற்றி. எல்லா நாட்டவர்க்கும் தலைவனே போற்றி. பன்றிக் குட்டிகளுக்கு பாலூட்டி அருள் புரிந்தவனே போற்றி. மிக பெருமை உடைய கையலை மலைக்கு உரியவனே போற்றி. அருள் தர வேண்டும் அம்மானே போற்றி. ஆணவ இருள் கட அருள் தரும் இறைவனே போற்றி. வேறு துணையற்று தனியாய் நிற்கும் அடியவன் தளர்ந்தேன் போற்றி. என் சிந்தனைக்கு நீயே களமாக இருக்கவும் உன்னையே கருதவும் அருள் செய்பவனே போற்றி. அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி. நல்தே அமுத நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி. ஐய போற்றி. நித்தா போற்றி. நிமல போற்றி. பத்தா போற்றி. பவனே போற்றி. பெரியாய் போற்றி. பிரானே போற்றி. ஹரியாய் போற்றி. அமல போற்றி. மறைவோர் கோல நெறியே போற்றி. முறையோது அறியேன் முதல்வ போற்றி. உறவே போற்றி. உயிரே போற்றி. சிறவே போற்றி. சிவமே போற்றி. மல்ஜா போற்றி. மணள போற்றி. பஞ்சுயர் அடியாள் பங்க போற்றி. அலல்தேல் நாயில் அடியேல் போற்றி. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கவை தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மனிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மன்னே போற்றி. அல்லையார் அரிகேசரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பு அமரு உவனத்து அரணே போற்றி. பிறவிப்புனிக்கு அஞ்சி அலையும் எனக்கு அஞ்சேல் என்று அபயமளித்து காக்க வேண்டும் போற்றி. நஞ்சை அமுதமாக விரும்பி ஏற்றவனே போற்றி. அப்பா போற்றி. ஐயா போற்றி. நித்தியமாயிருப்பவனே போற்றி. மலமற்றவனே போற்றி. அன்பருக்கு அன்பனே போற்றி. எல்லாவற்றுக்கும் பிறப்பிடமானவனே போற்றி. பெரியவனே போற்றி. வள்ளல் தன்மை உள்ளவனே போற்றி. எல்லோர்க்கும் அரியவனே போற்றி. மலமில்லாதவனே போற்றி. அந்தண வேடத்திற்கு நல்ல வழிகாட்டியாயிருப்பவனே போற்றி. என்னை இப்படி புலம்ப விடுவது முறையோ? இனி யான் ஒருபோதும் உன்னை பிரிந்து இருக்க மாட்டேன். முதல்வனே போற்றி. எனக்கு எல்லா உறவினரும் ஆனவனே போற்றி. என் உயிரே போற்றி. சிறப்பே போற்றி. சிவமே போற்றி. மேகமே போற்றி. என் மணவாளனே போற்றி. செம்பஞ்சு குடம்பு ஊட்டிய திருவடிகளை உடைய உமையவள் பங்கனே போற்றி. அடியவனாகிய நாயேன் வருந்து நின்றேன் போற்றி. எனக்கு ஒளிகாட்டும் ஒளிவடிவான ஈசனே போற்றி. அறிவின் முடிவில் விளங்குகின்ற ஞான கண்ணே போற்றி. தலங்கள் பலவற்றிலும் எளிமையாய் காட்சி தரும் அரசே போற்றி. மலை நாட்டை உடைய மன்னனே போற்றி. உடையாக சிங்கத்தின் தோரை அணிந்தவனே போற்றி. திருக்கெடுக்குன்றத்தில் எழுந்தருளும் செல்வனே போற்றி. கையிலை பொறுப்பில் அமர்ந்திருக்கும் திருப்பூவனத்து சிவபெருமானே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவு அரிது ஆகிய தெளிவே போற்றி. தோளாமுத்தச் சுடரே போற்றி.
ஆளானவர்கட்கு அன்பா போற்றி, ஆறாமுதே அருளே போற்றி, பேராயிரம் உடைய பெம்மான் போற்றி, ஆழியருகின்றாராய் போற்றி, நீள் ஒளியாகிய நிறுத்தா போற்றி, சந்தன சாந்தில் சுந்தர போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, மந்திர மாமலை மேயாய் போற்றியும் தலை உய்ய கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி, அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி, கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி, இரும்புலல் புலர இசைந்தனை போற்றி, படிவுற பயின்ற பாவக போற்றி, அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. ஞான வடிவில் அருவாகவும் அடியார்களுக்கு அருள் செய்ய உருவமாகவும் திகழ்பவனே போற்றி, ஆன்மாக்களோடு பொருந்து நின்று கருணை பொழியும் மலையே போற்றி, நனவு கனவு உறக்கம் இவை கடந்த சுழுத்தியாகிய துரிய நிலையையும் கடந்து துரியாதீதமாகிய மூலாதாரத்தில் விளங்கும் ஒளிப்பிடம்பே போற்றி, ஆராய்ந்தறிய முடியாத ஞான தெளிவே போற்றி, துளையிடப்படாத முத்தின் வெள்ளொளியே போற்றி, அடிமையானவர்க்கு அன்பனே போற்றி, தெவிட்டாத தெள்ளமுதே திருவருளே போற்றி, ஆயிரக்கணக்கான திருப்பெயர்களை உடைய பெருமானே போற்றி, தாடி அருகினால் ஆகிய மாலையை அணிந்தவனே போற்றி, அலையில் சோதியாக அம்பலத்து ஆடுபவனே போற்றி, சந்தனமும் திருநீரும் அணிந்த சோமசுந்தரனே போற்றி, சிந்தனை கெட்டாத சிவபெருமானே போற்றி, மகேந்திரமாகிய பெரிய மலையில் எழுந்தருள்பவனே போற்றி, நாங்கள் உய்வதற்காக எங்களை அடிமையாய்க் கொள்பவனே போற்றி, புலி தன் முளைப்பாலை மான்கன்றுக்கு ஊட்டச் செய்தவனே போற்றி, சுறாமீனை அடக்குவதற்காக அலைகடல் மேல் நடந்தவனே போற்றி, காக்கைகளால் துன்புறுத்தப்பட்ட கரிக்குருவிக்கு உபதேசம் செய்து வலிமை தந்து வலியானாக்கிய பெருமானே போற்றி, ஐம்புலன்களும் இன்பம் நுகராமல் புலர்ந்து போக மனத்தில் பொருந்தியவனே போற்றி, இந்த உலகில் பலமுறை திருமேனி தாங்கி பலவுரு காட்டியவனே போற்றி, முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே போற்றி, நரகொடு சொர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியற்கு அருளினை போற்றி, ஒழிவு அற நிறைந்த ஒருவ போற்றி, செடுமலரே சிவபுரத்து அரசே போற்றி, கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி, பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியானாயேன், குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி, புறம்பலையரித்த புராண போற்றி, பரம்பரல் ஜோதி பரனே போற்றி, போற்றி போற்றி உயங்கப் பெருமான் போற்றி, போற்றி புராண காரண போற்றி, போற்றி சய சய போற்றி. மலையத்து வசபாண்டியனுக்கு நரகம் ஸ்வர்க்கம் இந்த உலகில் மீண்டும் பிறத்தல் ஆகியன இல்லாமல் தன் திருவடி அருளியவனே போற்றி, எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவனே போற்றி, செடு மலர்கள் மலர்ந்திருக்கும் சிவபுரத்தின் அரசனே போற்றி, செங்கடீர் மாலை அணிந்த செஞ்சடை கடவுளே போற்றி, வணங்கும் அடியார்களின் மனமயக்கம் தீர்ப்பவனே போற்றி, இது தவறு இது இறைவனை அடையும் வாய்ப்பு என்று பிரித்தறிய மாட்டாத நாயினேன், அன்பினால் மனங்குடைந்து அதை சொற்களில் வடித்து கட்டிய சொல் மாலையை சூடி அருள் செய்ய உன்னை போற்றுகிறேன். முப்புறங்களையும் எரித்த பழமையானவனே போற்றி, மேலானவற்றுக்கெல்லாம் மேலான பரசிவனே போற்றி, பாம்பனிந்தாடும் பரமனே போற்றி போற்றி, முன்னை படம்பொருளே போற்றி போற்றி, உனக்கு வெற்றி வெற்றி உன் பதம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.